இப்போ பாரு அண்ணனோட பைக்கை நீ பார்த்து இல்லையே பாரு டிடிஎஃப் பர்சன் மாதிரி ஓட்டுற பாருங்க இப்போ. ஓ அங்கே பாருங்க நம்ம டிடிஎஃப் தான் ஒருத்தர் இப்போ தான் வழியில் பார்த்தேன். நல்லா இருக்கு பார்த்து போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க சரியா? ஸ்பீடோமீட்டர் காட்ட மாட்டேன். ஸ்பீடோமீட்டர் காட்டினாவே கேஸ் போட்டுறாங்க. கேஸ் போட்டுறாங்க. ஃபியூல் கேன் எடுத்தியாடா? இல்ல ப்ரோ இல்ல ப்ரோ. இப்போ பாரு அண்ணனோட பைக்கை நீ பார்த்து இல்லையே பாரு டிடிஎஃப் பர்சன் மாதிரி ஓட்டுற பாருங்க இப்போ. டிடிஎஃப் வண்டி ஓட்டுறதை பற்றி கவனிங்க. ராயல் என்ஃபீல்டு கைஸ். அதாவது பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா மேலே போகிறோம். மேலே போய் ஏறிட்டு அப்படியே போகிறோம். நம்ம வந்தாவே ஒரே மாஸ் தான் டிடிஎஃப். நான் இந்த ஊருக்கு வர போகிறேன். நீங்கள் எல்லாம் அங்கே வந்துருங்க. நம்ம மீட் பண்ணுவோம். எல்லாம் சேர்ந்து ஜகஜா பண்ணலாம். எஃபிபி தான் போட்டு ஓட்டிட்டு இருக்கிறேன். அதான் பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் பிரேக்கே பிடிக்காம ஓட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எகிரி போவேன், பறந்து போவேன், பாஞ்சு போவேன். இப்போ இந்த வழியில் போகிறோம். இந்த வழியில் எல்லாம் பசங்க தான். இல்ல அது வந்து ஸ்பீடோமீட்டர் காட்டாதீங்க. ஆமா ஸ்பீடோமீட்டர் காட்ட மாட்டேன். ஸ்பீடோமீட்டர் காட்டினாவே கேஸ் போட்டுறாங்க. கேஸ் போட்டுறாங்க. அதே மாதிரி எல்லாரும் மறக்காம ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. டிடிஎஃப் பின்னாடி அப்பன் சொல்லி ஆட்டே போட பாத்துறீங்க. விறுவிறுன்னு போறப்போ வெரியா உங்க ஸ்ட்ராட்டஜி கண்டுபிடிச்சேன் ப்ரோ. ஓ அங்க பாருங்க நம்ம டிடிஎஃப் தான் ஒருத்தர் இப்போ தான் வழியில பார்த்தேன். நல்லா இருக்கு பார்த்து போங்க. ஹெல்மெட் போட்டு போங்க சரியா? ஓகே என்கிட்ட ஹெல்மெட் இல்ல நான் போட்டிருக்கேன். அத பாத்தீங்கன்னா இப்ப பாத்தீங்கன்னா இன்ட்ரோக்காக ஒரு வீடியோ எடுக்கிறோம். ஐயோ ஐயோ இல்ல டிடிஎஃப் அப்படி ஓட்டக்கூடாது. இப்படி ஓட்டிங்கன்னா தவறாயிரும். அதாவது டிடிஎஃப் இங்க வந்தேன். மாமா கடை இருந்துச்சு. இந்த மாமா கடையில வந்து ஒரு நம்ம போற அடிச்சிர மாட்டான். ஊசி மட்டும் குத்திட்டு நம்ம கிளம்புறோம் இப்போ. ஓகே இவர் நம்ம ஃப்ரெண்டு தான் கண்டென்ட் இல்லாம வந்து இருக்காரு. போலாம் வாங்க. இப்ப போறான். அவர் வீடு கட்டாம நான் வீடு கட்ட மாட்டேன். நான் வீடு கட்டாம அவர் வீடு கட்ட மாட்டாரு. நாங்க ரெண்டு பேரும் கட்டாம எதுவுமே கட்ட மாட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா கிளம்புறோம். அப்படியே பிரேக் பிடிக்காம செல்லம் அப்படியே பிரேக் பிடிக்காம வளைஞ்சு போனோம். பாத்தீங்களா வர்ற மாதிரி இப்ப போறோம். யாருங்க இந்த கல்லுங்க வச்சா? எஸ் கைஸ் அந்த கல்லு வச்சவன நான் வன்மையா கண்டிக்கிறேன். இப்ப பாத்தீங்கன்னா அப்படியே போறோம். இந்த கடலோரம் வாங்கிய காத்து இந்த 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 இது அவ்வளோ ஒர்க் ஆகல. ஏன் ஒர்க் ஆகல? இப்பதான் வாங்கினேன் டிடிஎஃப். இப்பதான் வாங்கினேன். இந்த கேமராவே ஒர்க் ஆகல. யாரோ சுனி வச்சுட்டாங்க நமக்கு. பாத்தீங்கன்னா ஒருத்த அடிக்கிறான். போயிரு மேல என்ன அடி. டிடிஎஃப் பேனர் போனோம் போட்டு இந்த பிரிக்கிறான் நம்மள. மீட்டப் பண்ண வந்திருக்கான். நீங்க எங்கடா இருக்கீங்க?